Hi viewers, last video la prawn gravy எப்படி செய்யறதுன்னு நான் போட்டுருப்பேன். கண்டிப்பா நீங்கலாம் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். சோ அத தொடர்ந்து இன்னைக்கு நம்ம ஒரு டிஃபரண்டான நான்வெஜ் டிஷ் செய்ய போறோம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு லேட்டரா சொல்றேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா என்னன்றதை நம்ம பாப்போம் வாங்க. முதல்ல காஷ்மீர் சில்லி, அதுக்கு அடுத்தது மிளகாத்தூள், அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சோம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் தயிர் ஒரு கப், 2 எலுமிச்சம்பழம், அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ இந்த மசாலாலாம் வச்சு நம்ம செய்ய போகிற அந்த நான்வெஜ் டிஷ் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம செய்ய போகிறது தந்தூரி. ஸோ அதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது ஒரு ஃபுல் லெக் பீஸ், அதாவது ஒரு கோழியில் அதோட லெக் பீஸை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. ஏன்னா இது மசாலா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையான அளவு உங்களுக்கு எத்தனை தேவையோ அதை வாங்கிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது மேலே எப்படி அந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ண போகிறோம்னு காட்டுறேன் வாங்க. ஸோ வாங்க மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு பவுடராக இருக்க மசாலா தூள் எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணிலாம் ஊற்ற வேணாம், முதல்ல ஃபஸ்ட்டு பவுடரை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தேவையான அளவு உப்பு, அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு மாவு பதத்துக்கு மசாலா தடவுற மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிரட்டி வச்சுக்கோங்க மசாலா. பாருங்கள் மசாலா இந்த மாதிரி ஒரு துவையல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது கூட என்ன அடுத்தது ஆட் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். நம்ம வச்சுருக்க தயிர் ஒரு கப் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அந்த மசாலா கூட ஆட் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க தயிர் அது கூட. பாருங்கள் நல்லா இந்த பதத்தில் இருக்கும்போது தான் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எலுமிச்சம்பழம், 2 எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அது மேலே அப்படியே பிழிஞ்சு விட்ருங்க. பாருங்கள்
எலுமிச்சம்பழம் தயிர்லாம் போட்டு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி மசாலா தேவையான அளவுக்கு பதத்துக்கு கொண்டு வரேன் பாருங்கள். அதாவது நம்ம சிக்கனில் மசாலா தடவும் போது அந்த மசாலா வந்து லிக்விடாக கீழே போயிடக்கூடாது. அந்த சிக்கன்லேயே அப்படியே ஸ்டஃப் ஆகி இருக்கணும் எல்லாமே. அதாவது மசாலா ஃபுல்லாக சிக்கனில் ஒட்டியே இருக்கணும். ஸோ இப்போ சிக்கனில் நம்ம தடவை போகலாம் வாங்க. இந்த மாதிரி லெக் பீஸ் எடுத்துக்கோங்க, ஒரு லெக் பீஸை. அது நம்ம கீறி வச்சுருக்க இடத்துல நல்லா அந்த மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணி விடுங்க. எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடுங்க அந்த மசாலாவை ஃபுல்லாக. அப்போ தான் சிக்கன் உள்ளே கூட வெந்தாலும் உங்களுக்கு அந்த மசாலா டேஸ்ட்டோடு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா லெக் பீஸ்லேயும் அந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மசாலா தடவி வச்ச தந்தூரி லெக் பீஸ்லாம் நல்லா ஊறியிருக்கு. இப்போ இந்த லெக் பீஸ் எடுத்து நம்ம அடுப்பு கறி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் இப்போ தந்தூரியாக போட்டு எடுக்க போகிறோம். பார்க்கலாம். மசாலா நல்லா சிக்கனில் ஊறியிருக்கு. இப்போ எடுத்து நம்ம ட்ரெடிஷ்னல் சைடில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கறி போட்டு நல்லா அனலாக இருக்கணும். ஓகே. இப்போ நம்ம ஒரு லெக் பீஸாக எடுத்து இதில் வச்சு வேக வைக்கலாம். நல்லா அனல் படுற மாதிரி வைங்க, ஏன்னா நல்லா வேகணும். இதில் நீங்கள் எண்ணெய்லாம் எதுவும் அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக சிக்கனில் இருக்க அந்த கொழுப்பை எண்ணெயாக மாதிரி உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும். அனல் இருந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், 15 மினிட்ஸ் கழித்து எப்படி ஆயிருக்கு பாருங்கள். நான் ஒரு 15 நிமிஷம் வச்சுருக்கேன். தெரியுதா? அது மேலே நம்ம எண்ணெயே போடலை. அது சிக்கன்லேருந்தே ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் அப்படி அந்த கொழுப்பெல்லாம் எண்ணெயாக மாதிரி அதுக்கு வேகுது பாருங்கள். அனல் முக்கியம் இதில். அனலை கொஞ்சம் இதுவாக வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ டீப்பாக பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அந்த எண்ணெயே போடலை, சிக்கன்லேருந்தே வருது பாருங்கள். கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கு. மேலே பாருங்கள் ஓரளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு நல்லா. இதில் அப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் கீழே வந்தோடனே அப்புறம் திருப்பி விடணும். இப்போ நான் திருப்பி வைக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? அடியில் அந்த எண்ணெய்லாம் அப்படியே வருது பாருங்கள். சிக்கனில் இருக்க எண்ணெய் பாருங்கள் வேகிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா தந்தூரின்றது அனலில் வேகிறது. கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரே சைடில் வச்சிங்கன்னா கருகிடும். தெரியுதா உங்களுக்கு? நான் எண்ணெயே ஆட் பண்ணல, சிக்கன்லேருந்தே வருது பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ஆயில் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக நம்ம சிக்கன்லேருந்தே வர்றதை அப்படியே செஞ்சு சாப்பிட்றோம்.
ஓகே, இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. திரும்ப நம்ம திருப்பி விடுவோம், அந்தாண்ட பக்கம் திருப்பி போடுவோம். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு எப்படி வேவுது பாருங்கள். நல்லா அடி பிடிக்காமல் திருப்பி விடணும். 10 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்குள்ளே திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் நம்ம கீழே விட்டதெல்லாம் எவ்வளோ அழகாக வேவுது. ஃபஸ்ட்டு நம்ம வச்சதுக்கும் இப்போயும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், இப்போது ஒரு 75% நான் வெந்திருக்கு பாருங்கள். நான் நல்லா க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எல்லாமே ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்திருக்கு. ஆனால் கரெக்டாக தீயாமல் அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தந்தூரி இன்னும் ஒரு 10 or 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். பாருங்கள் இப்போ நம்ம தந்தூரி நல்லா வெந்திருக்கு. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, எங்கேயுமே தீயாமல் பதமாக வெந்திருக்கு. ஓகே, பக்கா நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ எடுக்கலாம். நம்ம பாருங்கள், நம்ம ஆவலாக எதிர்பார்த்த தந்தூரி ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. பார்க்கும்போதே கடித்து சாப்பிடணும் போல் இருக்குது. சரி, நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். நீங்களும் போய் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கின்ற தந்தூரி ரெடி. இப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை, லெமனை பிழிஞ்சு விட்டு இதை கடித்து சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.